ஹாய் ஹலோ கேம் ஸ்குவாட் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். நான் நல்லா தாங்க இருக்கிறேன். என்னடா நின்றுட்டு இருக்கிற நம்ம வண்டி எங்கே அப்படின்னு கேட்பீங்க. நம்ம ரோலக்ஸ் வந்து மாடிஃபை பண்ண கொடுத்துருக்கேன். இப்போ எங்கே வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா நம்ம ஹெல்மெட் கடைக்கு தான் வந்திருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் வாங்க தான். அந்த மாதிரி ஹெல்மெட் பார்த்தீங்கன்னா கோப்ரோ வச்சு ஏஜிவி ஹெல்மெட் தான் வாங்கலான்னு வந்திருக்கேன். நான் உங்களுக்கு ஹெல்மெட் போட்டதுக்கப்புறம் லாக் பண்ணுறேன், ஓகேவா? கேம் ஸ்குவாட் எப்படியோ ஒரு வழியாக போராடி இந்த ஹெல்மெட்டை மண்டியில் மாட்டிட்டேன். ரொம்ப டைட்டாக இருக்குது கைஸ். பாருங்கள் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்ல மறந்துடாதீங்க. நல்லா இருக்குதா நல்லா இல்லையா அப்படின்னு போட்டு விடுங்க. 40 சீட்ஸு இந்த பார்த்தீங்களா கோப்ரோலாம் வச்சு மேலே பார்த்தீங்களா ஏஜிவி போட்டிருக்குதா. இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரோலக்ஸ் வந்து மாடிஃபை பண்ண கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தல. இப்போ அங்கே தான் கைஸ் போகிறோம். கேம் ஸ்குவாட் இப்போ கராஜ் கிட்ட வந்தாச்சு கைஸ். நம்ம ரோலக்ஸை வந்து மிஸ் பண்ண ரொம்ப நாளாக. இப்போ போய் நம்ம ரோலக்ஸை வந்து எடுத்துடலாம் கைஸ். பாருங்கள் நம்ம சிங்கக்குட்டி எப்படி நிற்கிறான். ரோலக்ஸே மிஸ் பண்ணண்டா. அப்படியே ஏறி உட்காந்துடலாம் கைஸ். என்ன மாடிஃபை பண்ணியிருக்கேன்னு நான் கீழே இறங்கி காட்டுறேன். இப்போ பாருங்களேன் நம்ம எக்ஸாஸ்டரில் வந்து ஃபயர் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக்கை போட்டுருங்க. பாருங்களேன் எப்படி இருக்குன்னு.